असली बात यह है, मेरे अपने माँ बाप नहीं हैं, मुझे इन्होंने पाला पोसा, इनके अपने बच्चे नहीं हैं। इनके साथ यतीम बच्चे पाले हैं, किसी को हॉस्पिटल से लाया है, किसी को रेल पटरी से उठा के मिलाए हैं, कोई भिखारी का बच्चा है उससे लेके आए हैं। रोजी रोटी चलती थी, पहले मजबूरी हुआ कबाड़ी चुनती थी, जैसे बोतल वोतल दुकान में पोछा लगाना, झाड़ू लगाना, ये सारा काम करना पड़ता है। घर में बहुत ज़्यादा दिक्कत था, फिर मम्मी भी ऐसे हालत में थी। मम्मी बोलने लगी कि मैं मर जाऊँगी तो देखभाल करने वाला कोई नहीं होगा, इसलिए तुरंत मेरी शादी कर चुकी हूँ। कि मेरा पहला जो प्रेगनेंट थी बच्चे जो हुआ है घर में हुआ था। फिर उसके बाद दाई को बुलाया मेरी सास ने, बच्चा होने के टाइम में बहुत बुरा हाल था मेरा, जब बच्चा पेट में चल रहा था, फिर उसके बाद चलते चलते जब बच्चा हुआ तो मरा हुआ था। मेरे 4 साल हो चुका है शादी का, 4 साल के बाद फिर उसके बाद मेरे दूसरा बच्चा जब प्रेग्नेंट हुई तब उसके बाद मुझे कमलेश दीदी मिली। इजी नहीं था उसको समझाना, बहुत टाइम लगा मुझे, वो विश्वास करने के लिए तैयार नहीं थी, हॉस्पिटल जाने के लिए तैयार नहीं थी, क्योंकि उसके साथ इतना बुरा हो चुका था पहले। तो मैं मरते मरते बची हूँ, मैं 0 पॉइंट था, खून नहीं था शरीर में, पहले बच्चा, तो उनको जानकारी नहीं था। फिर उसके बाद उन लोग बोलते थे कि भारी चीज़ उठाओगे तो जल्दी बच्चा होगा, भारी भारी काम करोगे जल्दी जल्दी बच्चे होंगे। उन लोगों को उतना दिमाग नहीं था कि हल्के हल्के काम करने से बच्चा हो सकता है। उन लोगों ने मेरे से बहुत ज़्यादा मतलब गलत स्वरूप किए हैं। फिर उन लोग भी ऐसे बोलते थे कि नहीं एरन का गोली मत खाओ, इससे कुछ भी नहीं होने वाला है। मैंने लगा कि एरन का कि कौन बोला नहीं खाते, खाते हर कोई, मुझे कुछ भी नहीं करने दिया, मुझे हिम्मत से मतलब मजबूरी कर चुके थे उन लोगों ने। तो डॉक्टर ने बोला कि नहीं हो पाएगा सही से। एनेमिक थी लड़की, सबसे ज़्यादा उसके साथ प्रॉब्लम था। यहाँ पे प्रॉब्लम आता है आयरन की गोलियाँ नहीं लेते लोग, उन्हें कुछ कुछ थोड़ा बहुत प्रॉब्लम होता है, तो उसके लिए काउंसलिंग हमें ज़्यादा करनी पड़ती है। और खाने की इसको थोड़ा सा प्रॉब्लम थी, हस्बैंड अच्छा कमाते नहीं है, 5,000 सैलरी है। और ICDS यहाँ आंगनवाड़ी है, इस एरिया में 8 आंगनवाड़ी हैं, तो इसकी एरिया की आंगनवाड़ी है, तो उसको मैंने उस टीचर से मिलवाया और कहा कि इसको एक्स्ट्रा फूड देना है, तो इसने वो लगातार अच्छे से खाया और आयरन टैबलेट लिया, तो उसको ब्लड की ज़रूरत नहीं पड़ी, नहीं तो डॉक्टर ने कह दिया था कि इसको ब्लड की ज़रूरत पड़ सकती है। शुरुआत में दीदी जो मेरे को बोली कि रुखसाना पेशाब जाँच करवाओ, तो वो मैं करवा के आई। तो फिर उसके बाद बोले खून टेस्ट करवाने के लिए, ये सब करवाने, तो मैं सारे कर चुकी हूँ। तो ये सफदरजंग गई, सफदरजंग जाके उसने फुली अपना जो भी ट्रीटमेंट था जब जब बताया, जैसे जैसे बताया उसने किया, लास्ट में हॉस्पिटल डिलीवरी हुई। दीदी समझाती थी, सारे मीटिंग बिठा के प्रेगनेंट लोगों को बिठा के समझाती थी, एरन का गोली टाइम से खाओ, टीका लगाओ टाइम से, कितना मतलब महीना चल रहा है, ये सब मतलब डिटेल पूछती थी प्रेगनेंट लोग के लिए डेंजर साइन। फिर उसके बाद हम उनको बताते हैं कि कैसे आपको बर्थ प्रिपेयरनेस, कुछ पैसे कैसे जमा करने हैं, कैसे एक गाड़ी का इंतज़ाम करना है, कैसे एक अपने बच्चे के लिए एक बैग तैयार करके रखना है, जो भी आपके रजिस्टर्ड कागज़ हैं सब तैयार करना, ताकि उस दिक्कत ना हो। कैट के बारे में बताते हैं, जो गवर्नमेंट की एक मुफ्त सुविधा है यहाँ दिल्ली के अंदर, 102 पर हम कॉल करेंगे तो कभी भी 24 आवर्स के अंदर वो गाड़ी आएगी और उसको हॉस्पिटल तक लेके जाएगी। उसमें होता था कि बच्चे को सुरक्षित रखना है, रुखसाना ठंडे से बचाना है, गरम गरम पानी पीना है, गरम गरम खाना खाना है, फिर बाथरूम करेगा रात में 3-4 बार उठ उठ के कपड़े बदलना है, बच्चे को मतलब सुरक्षित रखना है, खाना टाइम से बच्चे को अपने दूध पिलाना है, बाकी दूसरा नहीं। तो वही मैं समझदारी की वजह से आज मेरा बच्चा ये सुरक्षित है।
அப்பா மீன் பிடிக்கிற தொழில் பண்ணிகிட்டு இருந்தார், அதுவே தான் நானும் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஜெகதாபுரன்ற கிராமத்தில் தான் சார் நான் இருந்தேன். அங்கே நான் போட்டு கொண்டு போய் வச்சுருந்தேன். நான் அங்கே தொழிலுக்கு போயிருந்தனால இங்கெல்லாம் ரப் சீசன் இந்த சீசன்லாம் அங்கே இங்கே இருக்க முடியாது சார். அதனால் அங்கே கொண்டு போய் வச்சு தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த டைமில் தான் சுனாமி வந்தது. அன்னைக்கு கூட நான் கடலுக்கு தான் போயிருந்தேன். நான் விடியற் காலில் கரைக்கு வர்றோம், சுனாமி வந்துட்டு. அதே மாதிரி ஸ்டேஜில் வந்து ஃபோன் கால் கூட பண்ணி பேச முடியாத எல்லா இடமும் லைன் கட் ஆகிடுச்சு. ஃபேமிலி எந்த சுச்சுவேஷனில் இருக்காங்கங்கிறதே எனக்கு தெரியவே இல்லை. சூழ்நிலை மூணு நாள் கழித்து தான் எங்களுடைய ஃபேமிலியே வந்து பார்க்க முடிஞ்சு சார். என்னுடைய ஒய்ஃபு இந்த மாதிரி கஷ்டத்தில் வந்து தண்ணியில் நீஞ்சி காம்பவுண்டில் ஏறி குதிச்சு, அப்போ என்னுடைய சின்ன பாப்பா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. என்னுடைய ஒய்ஃபு ரெண்டாவது பாப்பாவுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அந்த டைமில் காம்பவுண்ட்லாம் ஏறி குதிச்சு ரொம்ப கஷ்டம். அந்த நேரத்தில் கூட கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் செலவெல்லாம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. என்கிட்ட போட்டு ரெண்டு போட்டு மீன் பிடிக்கிற போட்டு ரெண்டு போட்டு இருந்தது சார். அது அன்றைய காலகட்டங்களுக்கே வேல்யூஷனே ஒரு 15 லட்சம் ரூபா பெருமானமாக இருந்தது. இப்போ சுனாமிக்கு அப்புறம் அதெல்லாம் இழந்துட்டேன். நான் இழந்ததுக்கப்புறம் தான் நம்மள்ட்ட உள்ள எல்லாமே போயிடுச்சு. அப்புறம் கவர்மெண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சம் உதவிலாம் செய்தாங்க. இந்த கட்டு மரம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க, கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்க. அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்கிட்டேன் சார். நான் அதுக்கப்புறம் பியல்ஸ் அந்த பாண்டிச்சேரி முத்துக்கள்ங்கிற ஒரு நிறுவனத்தில் சேர்ந்து ஏஜெண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சார். அதில் வர்ற பொருளாதாரமும் நமக்கு போதலை. அப்புறம் சைடில் இது பண்ணிகிட்டு இருந்தேன் சார். இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சைடில் பண்ணிகிட்டு இருந்தபோது தான் இந்த பிஸ்னஸ்ஸு டீஃபாக பண்ண ஆரம்பிச்சேன். இப்போ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகும்போது அங்கே அவங்க வந்து ரூம் எடுத்திருந்தாங்க சார். மேலே வந்து சென்டர் ஆரம்பிச்சிருந்தாங்க, கம்ப்யூட்டர் சென்டர் ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ போகும்போது சார் மேடம்லாம் கொஞ்சம் பழக்கமாக இருந்தது. அந்த டைமில் அங்கே லோன் வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லிகிட்டு இருந்தாங்க அந்த ஃப்ரெண்டு வீட்டில். எல்லோரும் லோன் வாங்கிட்டு இருக்காங்க, நீங்களும் ஏதாவது லோன் வாங்கலாமே அப்படின்ட்டு. இப்போ இந்த ஆரம்பிக்கும் போது இந்த ஷெட்டு போட்டிருக்க பாருங்க சார். இந்த ஷெட்டே பார்த்தீங்கன்னா நம்ம கோப்பில் லோன் கொடுத்துருந்தாங்க எனக்கு. 10,000 லோன் கொடுத்ததெல்லாம் அந்த சீட்டை வாங்கினேன், இந்த மேலே போட்டிருக்கிற சீட்டு. அதுக்கப்புறம் சார் நம்ம சந்திரசேகரன் சார் ரொம்ப உதவியாக இருந்தாங்க. கோப்புகளில் மேனேஜ்மெண்ட்டாக இருக்காங்க. அந்த டைமில் கூட அந்த கேசியர் என்ன பண்ணாங்கன்னா எனக்கு வந்து இதுக்கு வந்து பஞ்சாயத்தில் கையெழுத்து வாங்கிட்டு வந்து கொடுத்தா தான் லோன் தருவேன்னு சொன்னாங்க. ஆனால் சார்கிட்ட போய் சொன்னாங்க சார் என்னால் பஞ்சாயத்துலாம் கையெழுத்து வாங்கி தர முடியாது, எனக்கு நான் கரெக்டாக இருப்பேன், எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது சார் சைன் பண்ணி கொடுத்தாங்க. The boats are, you know, the boats parts are made out of wood. So the carpenter service was required. And this place also under there were about 20,000 houses were built across the district, and this Tarangambadi alone had around 1,200 houses. It was under construction, so the carpentry work was in high demand. So he was planning to do that, so we looked into the business volume, so we gave him the loan. வெளியில் யாருமே அது மாதிரி கொடுக்க மாட்டாங்க. அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஃபைனான்ஸ் 10,000ங்கும் போது 1 இயருக்கு எனக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த 1 இயரில் கட்டி முடிக்கணும்னு. அவ்வளோ டைமுக்கு நான் 10,000 ரூபாய்க்கு வெளியில் வாங்கியிருந்தாலும் மூணு பீஸா மேனி பார்த்தாலும் 3,000 நான் இன்ட்ரெஸ்ட்டு கட்டியிருக்கணும். ஆனால் கஷ்டம்தான் அந்த டைமில் நான் கட்டுறதா இருந்தாலும். அது மாதிரி ஒரு பெரிய உதவி தான் சார் கோப்பில் பண்ணினது. ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து அதை விட பொருளாதாரத்தில் கொஞ்சம் மீண்டிருந்தாலும் அந்த சூழ்நிலையில் அவங்க செய்தது எனக்கு ஒரு பெரிய உதவி. அது மாதிரி நான் கரெக்டாக கட்டினேன். திருப்பி மிஷினரி வாங்குறதுக்கு 23,000 மறுபடியும் லோன் தந்தாங்க. அதையும் என் லோனில் தான் நான் கல்யாணம் கழித்தேன். ஆனால் அதுக்கும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எல்லாம் அதை கட்டி கரெக்டாக முடிச்சிட்டேன் சார். இப்போ பொதுவாக மேரேஜ் ஆர்டர் தான் சார் அதிகமாக பண்ணிகிட்டு இருந்தேன் நான். அப்புறமா ஒவ்வொரு பிரான்ச்சஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆர்டர் எடுத்து கொடுத்துட்ருந்தாங்க. அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சார். பீரோ கட்டில்லாம் அந்த சீதனமாக கொடுக்கறதுக்கு கேட்பாங்க. பீரோ கட்டில், இந்த டைனிங் டேபிள் செட்டு, இது மாதிரி புதுசாக வீடு கட்டுறவங்கலாம் இது மாதிரி அரிகால் நிலை அந்த மாதிரி டிசைனிங்லாம் கேட்பாங்க. அது மாதிரி இப்போல்லாம் ஆர்டர் வாங்கிக்கலாம் சார். ஆர்டர் நம்ம ஏரியா தான் சார், ஃபுல்லாக ஃபிஷர் ஏரியா. இப்போ அந்த சரௌண்டிங்கில் எடுத்துகிட்டா கோயம்புத்தூர் வரைக்கும் நம்ம ஆர்டர் போயிருக்கு சார். இந்த பக்கம் எடுத்து மெட்ராஸ் வரைக்கும் போயிருக்கு நம்ம ஆர்டர், இங்கேருந்து ஆர்டர் போயிருக்குது. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோடியக்கரை வரைக்கும் போயிருக்கு சார். கோடியக்கரை அந்த ஊர் வரைக்கும் நம்ம ஆர்டர் சப்ளை பண்ணியிருக்கோம். நீங்கள் இப்போ மிஷினரி வச்சுருக்காங்க, அதனால் கொஞ்சம் இன்கம் அதிகம் தான் சார். இப்போ மிஷினரிலாம் பொறுத்துனதுனால இதில் கார்பெண்டர் ஒர்க்லேயும் ஏதாவது கொஞ்சம் காசு கிடைக்கும், பணம் கிடைக்கும். மிஷினரி பண்ணி கொடுக்கும்போதும் ஒவ்வொரு நாளும் அன்றாடம் வேலை வந்ததுன்னா அதுலேயும் நம்மளுக்கு ஏதாவது கிடைக்கும். இது நல்லா இன்னும் நல்லா தெளிவாக பண்ணணும் அப்படின்னுங்கிறத எய்ம் இருக்குது. அதுக்கு பொருளாதாரம் இப்போதைக்கு பற்றாக்குறையாக இருக்குது. இது மேலே இருக்கிற ஃபைனான்ஸை முதல்ல க்ளோஸ் பண்ணணும். ஃபைனான்ஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற எய்ம் எல்லாமே.
Fenny Matthew came and joined the school when he was 3.5 years old. Fenny has gone through a very tough time in his life. He doesn't know who is where his dad is, and having that communication with the dad, and the, all of his life was with his granny. No, nana konda pos 5 years now enku eng mummy da eng daddy love marriage first appa vante varamaatanga avar poner death anara illa ena anaru therla adu po return varla 5 years 6 years aichi unna varala ena idantu eng rendu per love pannina marriage. ஸோ அவங்க மம்மியை கூட அவங்க கூட இருக்க முடியாத செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கணும்னு அவங்க கேட்கும் போது அவங்க ஆயா ப்ளஸ் அவங்க மாமாங்கெல்லாம் ரொம்ப ஃபைட் பண்ணாங்க அவங்கக்கிட்ட. இவனை வச்சு நீ எப்படி பண்ணலாம், மேரேஜ் பண்ணிக்கலாம், ஒருத்தகரானே இவனோட ஃப்யூச்சர் என்னாகும், இப்போ வருவங்க சிறாங்களா இல்லையா தெரில, இவனை எப்படி வச்சுக்குவாங்கன்னு தெரில, அப்போ என்ன பண்ணுறேன்ட்டு அதனால ஒரு பிரச்சனை வந்துச்சு. இல்லை ஆவரத்தில் போது இல்லை அவங்க கூட ஓன் டிஷன்ஸ்னால அவங்க மதர் என்ன பண்ணாங்க, பையன் கூட வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ சின்ன வயசுல இருந்து பாட்டி தான் வளர்த்து வந்து பாட்டி வந்துட்டு கார்பரேஷன் வேலைக்கு போவாங்க, சாயங்காலத்தில் வந்துட்டு பழம் வைக்குவாங்க ஃப்ரூட்ஸ். அவங்க கஷ்டப்பட்டுங்கும் போது வந்துட்டு சில டைமில் ஃபீவர் தான் வந்துடும், அது மாதிரி சமயத்தில் அவங்க சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு தான் சாப்பாடு எண்ணெய் கொத்துட்டு அவங்க நார்மலாக தண்ணி குடிச்சு அப்படியே பார்த்துருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. இல்லைங்க அவனை ஸ்கூலில் சேர்க்குற ஐடியாவே இல்லாத இருந்துச்சு, அவங்க மாமா வந்துட்டு இல்லை அவங்களும் கைவிட்டாங்க, இப்போ யாரும் இவனை படிக்க வைப்பாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதில் வந்துட்டு ஹோப்பு ஸ்கூலில் இப்போ அட்லீஸ்ட் ஆஃப்டர்நூன் லஞ்சாவது கொடுக்குறாங்க, அந்த லஞ்சுக்கோசமாவது பசங்களை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. முக்கியமாக அவனுக்கு ஏதோ ஒரு ஃபுட்டு வேணும், அதை ஒரு நீட்ஸ் வச்சு தான் இங்கே கொண்டு வந்து விட்டாங்க. பழையச்சம் குமாரி மிஸ் வந்துட்டு சின்ன வயசில் இருக்கும்போது வீட்டில் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அப்போன்ட்டு அவங்க வந்துட்டு ரேஷன் வாங்கி கொடுத்துட்டு அப்பமா இங்கேருந்து சாப்பிடாம மார்னிங் வந்துட்டு சாப்பிட மாட்டேன் அடைப்பாடு, அப்போ அவங்க சாப்பாடு வந்து எனக்கு ஊட்டி விடுவாங்க குமாரி மிஸ். ஸ்டார்டிங்கில் அவனுக்கு படிப்புனாவும் என்ன தெரியாது, ஏன்னா அவனுக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைச்சா போதுன்றதுனால யார் எங்கன்னா கூப்பிட்டு வேலை கொடுத்தாலும் போயிடுவாங்க, மாதம் கணக்கெலாம் வரமாட்டான், திரும்ப அவங்க ஆயா போவாங்க, அவனை அடிச்சு நீ ஸ்கூல் போடான்னு சொல்லிட்டு திரும்ப அவங்க ஆயா கொண்டாந்து இங்கே விட்டு போவாங்க. அவன் மேபி அவங்க ஆயா இறந்த பிறகு தான் படிக்கணுன்ற ஒரு இதை வந்துச்சு அவனுக்கு, அது வரைக்கும் அவனுக்கு தெரியாது. வீடு எங்கள் வீடு எங்கன்னா பக்கத்தில் ஒரு இன்னொரு வீடு இருந்துச்சு, ரெண்டு பேரும் பிரச்சனை இருந்துச்சு. நீங்கள் வந்துட்டு ப்ரேயர் போயிட்டு இருந்தேன், வாசி நகர்கிட்ட மிட்டர் காலேஜ் நீங்கள் ப்ரேயர் போயிட்டு ரிட்டர்ன் வந்திருந்தேன், வந்தபோது பிரச்சனை இருந்துச்சு. ஸ்டார்டிங்கை வந்துட்டு கிருஷ்ணல் ஊற்றின்னு பத்திக்கிறது ட்ரை பண்ணிக்கிறாங்க சூசைடுக்கு, அது வந்துட்டு எல்லாம் போய் இது பண்ணிட்டு இது பண்ணிக்கிறாங்க, தடுத்துட்டுக்கிறாங்க. மறாந்தால் காத்தால் ஸ்கூலுக்கு நான் வந்துட்டு இருந்தேன், சில்ட்ரன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க, அப்போ போயிட்டு பண்ணிட்டுக்கிறாங்க, பத்திக்கினாங்க. பத்திக்கின பிறகு ஹாஸ்பிட்டல் கிட்டே போயிட்டு வந்து என்ன சொன்னாங்க, ரிட்டர்ன் போனோம் அங்கே உள்ளேன்னு அப்பிட்டாங்க ரிட்டர்ன் வீட்டுக்கு. வந்துட்ட பிறகு 3 days இருந்தாங்க, நைட்டு மார்னிங் 3:00 செத்துருக்கோம். அவங்க சொல்லுவாங்க அவங்க இருக்கும்போது வந்துட்டு அவங்களை தொல்லை கொத்து நேக்குவேன், காசு வாங்கி நேக்குவேன். அவங்க சொல்லுவாங்க நான் செத்துட்ட பேருக்கு தெரியும், நான் இல்லைனாக்கா அவங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கும் வந்துட்டு. அவங்க இருக்கும்போது நார்மலாக இருந்தேன், அவங்க இல்லாத பொருக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. பாட்டி எங்கள் ஸ்கூலுக்கே வரக்கூடாதுன்னு இருந்தது, பாட்டி போயிட்டாங்கோ நம்ம என்ன இது பண்ணுறது, அப்புறம் போகப்போ ஃப்ரெண்ட்ஸுங்க கூடலாம் இருந்து அப்போ நார்மலாகிடுச்சு. தென் வி அஷோர்ட் ஹிம் like another 2 years you complete, at least you have your certificate in your hand, you can finish the computer course also, and something you can definitely take care. And then spoken to the mother also, do you want Fenny to be in the house, do you want him to work and all, she told no ma'am, he can study maybe till 10th standard and then whatever his wishes he can do. I plan to one music director avano abilanaka or pastor avano. அது சின்ன வயசுலேருந்து இன்ஸ்ட்ருமெண்ட் பார்த்து அது வாசித்து வாசித்து நம்ம ஒரு மியூசிக் டைரக்டராலும் அது வந்துச்சு. பச்சைக்கு நாம அல்வாக்ஸ்
என்னோடய நம்பிக்கைனா நான் ஒரு வருஷத்தில் அதெல்லாம் ரிலீவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என் நம்பிக்கை வச்சுருக்கேன் சார். ஹவுஸ் ஸ்கூலில் ஸ்டடீஸ் நல்லாகுது, நல்லா ஃபெசிலிட்டிஸ் இங்கே நிறுத்தி நம்மளுக்கு ஸ்டோரி மாதிரி எடுத்து சொல்லித்தரோம். अपने बच्चे के लिए चाहती हूँ ये बड़ा होगा तो पढ़ाई लिखाई से आगे जाएगा। குழந்தைகளை நல்லா பெரிய ஒரு அளவுக்கு படிக்க வைக்கணும், நம்மளோட ஆசைகளை விட அதுங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் இருக்கு. நீட்டாக வர்றது கற்றுக்கிட்டாங்கோ, மற்றவங்களை அப்படியே பேசுறது கற்றுக்கிட்டாங்கோ, எக்ஸ்பெக்ட் கொடுக்கறதுக்கு பெரியவங்க வச்சு மரியாதை கொடுக்கறதுக்கு சொல்லி கொடுத்தாங்க.